வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது க்ரீன் ரெயின் என்கிற போயமோட சம்மரி. இந்த போயம் டோரத்தி லிவ்ஸே என்கிறவங்க எழுதியிருக்காங்க. ஃபுல் போயம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், ரீட் பண்ணிக்கோங்க. டோரத்தி லிவ்ஸே, இவங்களோட ஃபுல் நேம் டோரத்தி கேத்லின் மே லிவ்ஸே. இவங்க ஒரு கெனடியன் போயட். இவங்க 2 தடவை கவர்னர்ஸ் ஜெனரல் அவார்ட் வாங்கியிருக்காங்க. இவங்க ஒரு சீனியர் உமன் ரைட்டர் இன் கனடா. இவங்க லீக் ஆஃப் கெனடியன் போயட்ஸோட ஃபவுண்டிங் மெம்பரும் கூட. வாங்க இப்போ போயம் பற்றி பார்க்கலாம். க்ரீன் ரெயின் இஸ் அ போயம் ரிட்டன் பை டோரத்தி லிவ்ஸே. இந்த போயமோட சென்ட்ரல் இமேஜே க்ரீன் ரெயின் தான். இந்த போயம் இயற்கை, அதாவது நேச்சர், அதுக்கப்புறம் போயட்டோட பாட்டியோட மெமரிஸ் அண்ட் அவங்களோட ஓல்ட் லவ்வையும் ப்ரெசன்ட் பண்ணுது. இந்த போயம் எப்படி பிகின் ஆகுதுன்னா, த போயட், அதாவது டோரத்தி லிவ்ஸே சொல்கிறாங்க, இந்த க்ரீன் ரெயினை பார்க்கும்போது என் பாட்டி வியர் பண்ணுற ஷாலோட ஞாபகம் வருது. அதே மாதிரி ரோடை பார்க்கும்போது என் பாட்டி வீட்டில் போகிற ரூட் எனக்கு ஞாபகம் வருதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க பாட்டி வீடு பற்றி சொல்கிறாங்க. அதாவது இவங்க பாட்டி வீடு ரொம்ப வார்மாக இருக்கும். வீட்டில் க்ரீன் கார்பெட்ஸ், ஜெரானியம் அண்ட் ஷைனிங்கான ஹார்ஸ் ஹேர் சேர் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஜெரானியம்ங்கிறது இஸ் ஒன் டைப் ஆஃப் ஃப்ளவர். இவங்க பாட்டி வீடு ரொம்ப சைலண்ட்டாக இருக்கிறதுனால கேனரிங்கிற பேர்டோட சத்தமாக இருக்கட்டும், வெளியில் மழை பெய்கிற சத்தமாக இருக்கட்டும், எல்லாம் அவங்க பாட்டி வீட்டில் கிளியராக கேட்கும்னு சொல்கிறாங்க. தன் பாட்டி வீடு பார்லர், அதாவது சிட்டிங் ரூம் மாதிரி தன் பாட்டியோட நினைவுகளும் அவங்களோட குரலும் தனக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்குன்னு போயட் சொல்கிறாங்க. ஸோ ரெயினும் விண்டும் எப்படி இன்டர்மிங்கிள்டு ஆகுமோ அதே மாதிரி நேச்சரும் ஹியூமனும் போயட்டோட மெமரிஸில் ஸ்ட்ராங்காக லிங்க் ஆகி இருக்குது. நெக்ஸ்ட் போயட் ரிமெம்பர் பண்ணுறது என்னென்னா, நான் ஒரு சமயம் என் காதலனோட வீடு பற்றி மட்டுமே நினச்சிட்ருந்தேன். பட் இப்போது நான் என் பாட்டியோட ஷால் விச் ரெப்ரசன்ட்ஸ் ரெயினையும் ரிமெம்பர் பண்ணுறேன்னு சொல்லி டோரத்தி லிவ்ஸே இந்த போயமை முடிக்கிறாங்க. Therefore, what Dorothy Livesay describe in this poem is how an object can remind something from one's past. Thank you for watching this video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி வேறு போயம்ஸ், நோவல்ஸ், பிளேஸ், ஷார்ட் ஸ்டோரியோட தமிழ் டிரான்ஸ்லேட்டட் சம்மரி வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக டிரான்ஸ்லேட் பண்ணி தரப்படும். ஃபைனலி, do subscribe this channel and click on the bell icon. Bye.